Hello guys, nasa si Nanji. Okay, ini kita mau ore. Ini kita orang Indonesia tu ya. Lala, lala, pernah lala. Orang semua besar ni. Okay, kamu. Okay, enak kalau nanti, nangga ni video lepas aku berasa nanti, nangga simulation. Okay, ni orang orang kita unmea, the earth unmea, illa poyya. Adalah nak pakai berong. Ini video short aja, kau. Apa di lengthnya ni cina ini video number. Rendu part apa kau perlu? Ini kau part, nali kau part apa? Yes. Okay lah. And in the video kau ada puri tuk mana ke? As usual, like panengya, share panengya, subscribe panengya. Unu na sulingga lah, nih like sulingga na share panengya. Nana subscribe, nalau. Nasa. Makan deh, like ponga. Like panengya, share panengya, subscribe panengya. Ada kau makan bell like kena press panengya. Ipa bangga? Video kau perlu. Okay guys, in the simulation na inna. Ungle itrima simulation na. Simulate na. Simulate. Simulate. Or game na tayo. Simulate game ay. Inda or arthala po na arthala na mati mati po na. Ano may yung game? Ano yung simulation na slow? No. Adi simulator. Ningo antan da car simulator, car 3D simulator. Ada na. Movie siya movie. Ito lalo lalo. Hey. Topic mata siya lalo. Okay. Nambi video actually simulation na mante. Free fire lalo yung la. PUBG lah ada la. Ya ya ya. Okay, Free Fire PUBG. Nama kita berapa? Lebih ya Free Fire. Okay. FF King. Okay. Apa nama? Okay. Anu ur la. Ada apa? Anu ur la. Anu game la bantu. Jilla ada ur map. Okay. Free Fire la Bermuda. PUBG la na. Na map. PUBG la. Pochiki. Pochiki. Untan deh. Yadam kiri. Okay. Anu ada ur map pe. Okay. Pochim kino ur yadam. So nama beri naraya. Okay, and illah ada orang ada tulah orang biru, orang kari, nampak topai kita tu pergi, apa itu lah leh suatu kau no anda mari orang create pernah cerita kan lah? Create. Okay, aduh pernah simulation tu solo, illah ada orang bisit orang buat kerja. Yo. Okay, I get it. Indah orang tu pernah tu, the Tesla nak car tu mandor mana Tesla car? Ya Tesla. Okay, Tesla, SpaceX. Abang solte, okay, space kanan pernah orang rocket lang. Adalah found pernah orang terkenal Elon Musk. Elon Musk. Elon Musk. Abang orang founder. Adalah itu Tesla company orang founder. Abang orang itu dikau nama Walter de. Ummi anak Walter kehilan. Ini satu simulation. Ini satu video game. Ya. Okay lah. Adi yenda wakila ummi yenda wakila poyinna nama pakai pernah. Adalah itu adu orang fact na pros na cons na nama nama ni pakai pernah. Okay lah. Actually orang tu. Nariya per orang tu. Okay. Ipo orang tu na umur itu orang kehilan. Dalam itu ni, niaga nampak maten solder buat visiye. Ini bentuk kunj, selepas itu puri wife pergi di dia dalam video lepas ni, selepas itu puri ada, okay? Ini jalan. Niaga nampak maten visiye mana? Manusia tu, manusia. Manusia ni nampak maten, okay? Human being selama maten tu, okay? Ipo di solder niaga dah, ngah mama bawa nampak niaga. Of course. Awang lor manusia. Okay, ini dah. Adakah tuan te nampak mudah tu urus visi itu nama nabi dah. Okay, apa na? Indah walau pun, adakah tu indah universe, indah stars lah. Tuan te naraya stars serike, naraya te naraya planet serike. Juga nampak walau tu serike naraya kodi kana kana serike. Okay, wah. Anak, yepuri indah, yelah tuliyon. Indah earth inggal indah urai urai planet matong. Adakah tu manusianggal, manusianggal tu yaitu supersural environment. Okay wah, tani, kat, oksigen, gravity, segala macam nampul ke sahaja kemarin. Jadi, so apa bentuk nampul tanti itu urus sakti nampul ke apa balas ini? Hello. Okay wah. Nah, jadi nari per tambi ke nana kerja. Okay kerja. Okay wah. Ada tapu solna. Okay wah. Icila nak kerja nama mati, ana irikala. Okay wah. Naya nama mati ini tu ke? Very big story, big story. Number maten nila, number mana? I'm not in it. Number one, number matan. Ah, number one, tanah number one. Beri cah, ada ke beri? So, te, soal number ni, perih itu utah. Ni mana ni nado tu pula? You get it? The one I tell you. The katu, tani. Ah, okay. Selama ni, number kita sahaja macam ni. Okay, wah. Selama siu, number mudiah dah. Okay, wah. Nampaknya mudah je, anak tu nampi dah orang orang lepas. Okay lah. Indah walau kau angkut deh. Okay, incubator ni nampi mah. Ayat. Okay,
இப்போ நம்ம வந்துட்டு ஒரு புது மெடிசனோ நம்ம ஏதாவது கண்டுபிடிச்சோம்னா வந்துட்டு எலி இருக்குல்ல அந்த ரேக்கு தேவையான சாப்பாடு ஆக்சிஜன் அது எல்லாத்தையும் போட்டு அது ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுக்குவாங்க. அவங்களுக்கு எப்போ அந்த எலி வந்துட்டு யூஸ் பண்ணணுமோ அதில் அந்த அந்த என்னது அந்த மெடிசனை வந்துட்டு இன்ஜெக்ட் பண்ணி அதை டெஸ்ட் பண்ணுவாங்க. ஓகேவா? அது வந்துட்டு ஒரு இன்குபேட்டர். இந்த உலகமும் அப்படிதான் இருக்கு. நம்மளுக்கு ஏத்த சாப்பாடு இருக்கு, நம்ம எது போட்டாலும் விவசாயம் ஆகி சாப்பாடு ஆகி சோறு கிழங்கு டொமேட்டோ அது எல்லாமே இருக்கு. ஓகேவா? எல்லாமே நம்ம நம்ம தேவைக்கு அது கிடைக்குது. ஓகேவா? ஆக்சிஜன் நம்மளுக்கு தேவையான ஆக்சிஜன். ஓகேவா? ஸ்பேஸ்ல நம்ம ஸ்பேஸ்ல இருக்க முடியாது. ஓகேவா? ஸ்பேஸ்ல ஆக்சிஜன்லாம் நம்ம இருக்கணும் எல்லாத்துக்குமே தெரியுது, நான் எக்ஸ்பிளைன் பண்ணே தேவை. ஓகேவா? அது நெருப்பு தண்ணி எல்லாமே நம்மளுக்கு சாதகமா இருக்கு. வருஷத்துல 6 மாசம் வெயில் இருக்கிறதே இருக்கு. நிறைய பேர் பார்த்துருக்கீங்க, ரொம்ப ஃபேமஸ் ஆன மூவி பார்த்துருக்கீங்க, கண்டிப்பாக பார்த்துருக்கீங்க. ஓகே, எப்படின்னா வந்துட்டு அந்த கிராவிட்டி படத்தில் வந்துட்டு அந்த அதாவது ஸ்பேஸுக்கு போகிறவங்க வந்துட்டு அந்த ராக்கெட் விட்டு வெளியே தொலைஞ்சு போயிடுவாங்க அந்த ஸ்பேஸில். ஓகேவா? ஸோ ஸ்பேஸில் நம்ம எதாவது போட்டால் காணாம போயிடுது, அது அப்படி போயிடுது. அப்படின்னா இந்த உலகம் நம்மளை சுற்றி இருக்கிற இந்த 7 பிளானட்ஸ் சூரியன் நீலா இதெல்லாம் ஏன் வந்துட்டு அங்கங்கே பிரிஞ்சு தெரிச்சு போகாமல் ஏன் நம்மலாம் ஒரு 1000 வருஷமாக வந்துட்டு ஒரே அந்த ஒரு அந்த ஒரு லைன்லேயே வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம்? புரியுது. வாங்க வாங்க வாங்க, நல்ல கேள்வியில். அதாவது இந்த பூமி சுத்தம் வெயில் இதெல்லாம் வந்துட்டு ஏன் கலைஞ்சி போல இன்னும்? ஓகேவா? ஏன்னா ஸ்பேஸில் ஓகேவா நம்ம நம்ம வந்துட்டு அட்லீஸ்ட் ஒரு 60 kg தான் இருக்கும். ஓகே, 60 kg மனசனே வந்துட்டு அங்கே காணாம போகும்போது அவ்வளோ வெயிட்டாக இருக்கும். இந்த உலகங்கிறது சும்மா சொல்லுவாங்க சரியான வெயிட்டாக இருக்கும். ரிப்பீட். ஆனால் அது ஏன் அது இதெல்லாம் ஏன் கலையில? ஓகே, ஸோ இதுதான் கலை. ஓகே, இப்போ வந்துட்டு பேக் டு த சிமுலேஷன் ஸ்டோரி. ஓகேவா? சிமுலேஷன் ஸ்டோரி. ஓகேவா? இப்போ நீங்களாம் யோசிக்கலாம், இப்போ வந்துட்டு எனக்கு தோணவே இல்லை நான் சிமுலேஷன்ல இருக்கேன், எனக்கு எல்லாமே ரியாலிட்டியா இருக்கு. இப்போ நான் அடிக்கிறேன்னா உனக்கு வலிக்குது, அது ரியாலிட்டியா இருக்கு. எல்லாமே எனக்கு ஒரு ரியாலிட்டியா இருக்கு, நான் பாக்குற கேமரா எல்லாமே ரியாலிட்டியா இருக்கு. எப்படி நீங்க வந்துட்டு சிமுலேஷன் சொல்றீங்கன்னு நம்ம ஒரு என்ன எலன் மஸ்க் கிட்ட வந்துட்டு சில பேர் கிட்ட இருக்காங்க. அப்ப அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஆமா எனக்கும் தான் தோணல நான் வந்துட்டு இப்ப என்னது சிமுலேஷன்ல இருக்கேனே. அந்த வீடியோ கேம் நம்ம விளையாடுற வீடியோ கேம்ல இருக்கிற அந்த கேரக்டர்ஸ் கூட தெரியாது, அவங்க வீடியோ கேம்ல தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஓகேவா? இது கொஞ்சம் யூஸ்க்க வேண்டியமான விஷயம் தான். ஓகேவா? ஏன்னா வந்துட்டு நம்ம ஒரு விஷயத்துல இருக்கும் போத நம்ம அந்த விஷயத்துல தான் இருப்போம், நம்மளுக்கு தெரியாது. அதை விட்டு வெளியே வந்த பிறகுதான் நம்மளுக்கு தெரியும். ஓகேவா? இப்ப ஓகேவா, இப்ப நம்ம இந்த உடம்புல இருக்கோம். ஓகேவா? இப்ப நீங்க வந்துட்டு இந்த உடம்புல உங்களோட ஆத்மா இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஓகேவா? நீங்க செத்து போன பிறகு தான் இந்த உடம்போட அருமை வந்துட்டு உங்களோட ஆத்மாவுக்கு தெரியும். ரொம்ப நான் இப்ப ஒரு ஒரு பணக்காரனோட வாழ்க்கையை வந்துட்டு ஒரு பிளேயர் அந்த பிளேயர் வந்துட்டு ரொம்ப ஏழையான பிளேயர் விளையாடலாம். ஓகேவா? இப்ப ஒரு போரான ஒரு வாழ்க்கையை வந்துட்டு ஒரு ரிச்சான பிளேயர் விளையாடலாம். ஏன்னா அவங்களுக்கு இவங்க எப்படி இருப்பாங்கன்னு தெரியணும்ல. ஸோ அதனால ஓகேவா, ஸோ அதான் கதை. இப்ப நம்ம வந்துட்டு சிமுலேஷன்ல இருக்கிறோம் அப்படின்னு எத்தனை பேர் நம்புறீங்க? யாருக்கு தெரியும் நம்ம தூங்கும் போது என்ன பண்றோம்னு தெரியல, எனக்கும் போது என்ன நடக்குதுன்னு தெரியும். ஓகே, யாருக்கு தெரியாது கேமா இருக்கும்ல. ஓகே, இப்போ நம்ம வந்து ஒரு பப்ஜி கேம்ல இருக்கும். ஓகேவா? அந்த பப்ஜி கேம்ல இப்போ நம்ம செத்துட்டு வச்சுக்கோங்க, திருப்பியும் நம்ம வந்துட்டு நம்ம லோபிக்கு போயிட்டு திருப்பியும் ரீஸ்டார்ட் பண்ணி வேற ஒரு கேமுக்கு போடலாம். ஓகேவா? அந்த மாதிரி தான் நம்ம வாழ்க்கை.
நம்ம இப்ப சாவுறோம்னா மறுபிறவி எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி தான். அப்ப நம்மளுக்கு டேஜாவும் ஒரு விஷயம் இருக்கு தெரியுமா? ஓகே, நம்ம நம்ம இப்ப பார்த்த ஒரு விஷயம் ஏற்கனவே நம்மளுக்கு நடந்த மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ அதுதான் டேஜாவு. டேஜாவு வந்துட்டு அந்த மாதிரி ஒரு சீக்கு எப்படி நம்மளுக்கு இருக்கு நினைப்பாங்க. ரொம்ப வாட்டி கேட்டிருக்கீங்க, இப்பயும் கேட்பீங்க, பட் இருந்தாலும் நிறைய பேசுவோம், நிறைய பேசுவோம். ஓகேவா? இந்த வீடியோ வந்துட்டு இதோட முடிச்சுக்கிறேன். எனக்கு வந்துட்டு இனிமேல் நான் வீடியோ ஷார்ட் ஷார்ட்டாக செய்ய போறேன். அதனால இந்த வீடியோட பார்ட் 2 நாளைக்கு வரும். ஓகேவா? நாளைக்கு வரும் போத நாளைக்கு இல்லை, நானும் நாளைக்கு வரும். நிறைய பேர் ஷேர் பண்ணியிருப்பீங்க. அந்த ஷேர் பண்ண அந்த நல்ல உள்ளங்களுக்கெல்லாம் எங்களோட தாழ்மையான ஒரு நன்றி. ஓகேவா? முக்கியமாக ஒரு விஷயம், எல்லாரும் வந்து வீடியோ பார்க்குறீங்க பட் ஒரு லைக் போட மாட்டீங்க. பரவாயில்லது, 30 பேர் பார்க்குறீங்க, 8 பேர் தான் லைக். அப்படியே பேசிடுறேன், நல்லா நடக்குது. நான் இனிமேல் பார்க்குற அப்புறம் அப்படியே ஒரு லைக் போட்டிங்கன்னா ஷேர் பண்ணிக்க சந்தோஷமா இருக்கும். நம்ம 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 அவங்கள ஒரு பூச்சி கொடுத்து லைக் போடுங்க, லைக் போடுங்கன்ட்டு. அவங்களுக்கு நம்ம பேசுறது பிடிச்சிருந்துச்சுன்னா அவங்க கண்டிப்பா லைக் போடுவாங்க. நீ போன மாசம் ஒரு வீடியோல இவனை வந்து கேமரா பேன்னு சொல்லி இன்ட்ரோடியூஸ் பண்ணேன். மறக்காம பெல் ஐகான் தட்டிடுங்க. பாய்.